Hi guys, welcome to Jino Industries. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா 3D printer வச்சு earn பண்றதுக்கு ஒரு சின்ன இதுவும் ஒரு ஐடியா தான். QR கோட் ஸ்கேன் பண்றது நிறைய பார்த்திருப்பீங்க, கடையில பே பண்றது, இந்த மாதிரி விசிட்டிங் கார்டுல இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்திருப்பீங்க. அத அந்த மாதிரி QR கோடையே நம்ம பிரிண்ட் பண்ணி கீ செயினா கொடுக்கலாம், வேற gift ஐட்டமாவும் கொடுக்கலாம், டேபிள் மேல இருக்க மாதிரி இந்த மாதிரி நிறைய ஆப்ஷனா கொடுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு QR கோட் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த கோடை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கே புரியும். வெல்கம் டு ஜினோ இண்டஸ்ட்ரீஸ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு லிங்க்கை கொடுத்துடலாம். அதை உங்கள் வெப்சைட் இல்லை யூடியூப் பேஜ், பிளாக் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த இதை கொடுத்து நீங்கள் கொண்டு வரலாம். அப்படி இல்லைனா ஜேபிஜி ஃபார்மேட், பிஎன்ஜி, இமேஜ், பிடிஎஃப், இல்லை ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டில் மெனு கார்டை கூட நீங்கள் இதில் கொண்டு வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிவ்யூ சிஸ்டம். இப்போ நம்ம போகும்போது ரிவ்யூ பார்ப்போம் இல்லையா, அதுவும் இந்த பார்கோடில் கியூஆர் கோடில் நீங்கள் கொண்டு வர மாதிரி பண்ணலாம். இமெயில், அதுக்கப்புறம் ஆப் ஸ்டோர், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஆடியோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறைய வெப்சைட்டில் நான் பார்த்தது கிடையாது. இதில் நீங்கள் உங்களோட வாய்ஸையே டைரெக்டாக கொண்டு வந்துடலாம். அதுதான் நீங்கள் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நான் காமிச்ச அந்த கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஏதோ ஒரு கிஃப்ட்டோ இல்லை அதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம்லையோ இல்லை ப்ரப்போஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம இதுலேயே பண்ண முடியும். இது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான். ஸோ இப்போ இதில் நம்மளுக்கு என்ன ஃபார்மேட் வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்குவாங்க. நான் இப்போ ஆடியோ அப்படின்னு கொடுக்குறேன், அப்லோட் ஃபைல் கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு ஆடியோ ஃபைல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு டேரெக்டாகவே நான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ஆடியோ ஃபைல் வேணுமோ அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் கோட் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ ஜென்ரேட் கோடு கொடுத்த உடனே இங்கே 3D லோடிங் அப்படின்ட்டுருக்கு. உங்களுக்கு இப்போ லோட் ஆகி முடிஞ்சதும் இந்த மாதிரி வந்துடும். கியூஆர் கோடு ஜென்ரேட் ஆகிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் அப்படின்ட்டு பாருங்கள். இதில் உங்களுக்கு இந்த ஃப்ரேம் என்ன ஸ்டைலில் வேணும் அப்படின்றது நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி எனக்கு இந்த ஸ்டைலெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை சூஸ் பண்ணிவிட்டு இல்லை எனக்கு ஃப்ரேம் எதுவும் வேண்டாம் அப்படின்னா நன் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டைல் அப்படின்ட்டு இந்த ஸ்டைலில் போயிட்டு மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ரேடியஸ் வர மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 3D பிரிண்ட் பண்ணும்போது பெட்டராக இருக்கும். இங்கேயும் ரேடியஸ் வச்சுக்கோங்க. இந்த பேட்டர்னும் கொஞ்சம் ரேடியஸ் வர மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிரிண்ட் பண்ணும்போது. ஏன்னா ஷார்ப் கார்னர் 3D பிரிண்டிங்கில் வராது. சப்போஸ் இதுவே நீங்கள் லேசரில் கட் பண்ணுறீங்க, என்கிரேவிங் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஷார்ப் எட்ஜஸே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோகோ. இந்த லோகோ உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்டரில் வர மாதிரி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு லோகோ பர்சனலாக உங்களோட கம்பெனி டீட்டெயில் அந்த மாதிரி ஏதாவது நேம் வேணும் அந்த மாதிரி போடணுன்னா இந்த அப்லோட் லோகோன்னு இருக்கு பாருங்கள். இதில் கஸ்டமைஸ்டாக நீங்கள் வச்சுக்கலாம். நான் நோ லோகோ கொடுத்துட்றேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு பிஎன்ஜி ஃபார்மேட்டில் நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிஎன்ஜியோ இல்லை எஸ்விஜியோ எது வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை 3Dயாக கன்வெர்ட் பண்ணுறதுனால நான் பிஎன்ஜியாக நான் சேவ் பண்ணுறேன். டவுன்லோட் கொடுக்குறேன். டவுன்லோட் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மேட்டர் கண்ட்ரோல் அப்படின்ற சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. மேட்டர் கண்ட்ரோல் எங்கே டவுன்லோட் பண்ணோம் அப்படின்ற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே ஆட் டு பெட் அப்படின்ட்டு பாருங்கள். இதில் போயிட்டு உங்களுக்கு அந்த ஃபைல் எங்கே இருக்கோ அந்த ஃபைலை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் டவுன்லோடில் வச்சுருக்கேன். ஸோ ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தால் இங்கே இருக்குது. நான் இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஃபைல் என்ன சைஸ் வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டே சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 60 mm வரைக்கும் இருக்குது அதோட சைஸு. நான் ஒரு 50 mm வச்சுக்கிறேன். வச்சாச்சு. இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இமேஜ் டு பேத் அப்படின்றது. இதை கொடுங்க. இதை கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த அளவு ரேஞ்ச் வேணும் அப்படின்றது இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட், கலர், இந்த இதெல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்டென்சிட்டி இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஸ்மூத் பேட்ச் அப்படின்ட்டு இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3Dயாக கன்வெர்ட் ஆயாச்சு. நம்மளுக்கு அந்த பிளாக் கலரில் இருந்தது மட்டும் 3Dயாக கன்வெர்ட் ஆயாச்சு. இப்போ இதை மறுபடியும் செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். மாடிஃபை அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இதில் போயிட்டு
ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றதுல போய் இந்த ஸ்கேலை செலக்ட் பண்ணுங்கள். இங்கே ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நன் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதோட ஹைட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இந்த நன் இல்லாமல் நீங்கள் அப்படியே பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து ஒரே டைமில் டேரெக்டாகவே வந்து எல்லாமே வந்து ஸ்கேல் ஆகிடும். அதனால தான் வந்து இது நன் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஹைட் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு வச்சுக்கோங்க. நான் ஒரு 1 mm வைக்கிறேன் ஹைட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இது 1 mm கன்வெர்ட் ஆயாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 கோடு மாதிரி இருக்குது பாருங்கள். இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ரீஷேப் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிட்டு ரீஷேப் இல்லை பேத்துன்ட்டு இருக்கு பாருங்கள். அதை போயிட்டு ஆட் பேஸ் அதை கொடுங்க. இப்போ ஆட் பேஸ் கொடுத்த உடனே உங்களுக்கு எந்த மாதிரி பேஸ் வேணும் அப்படின்றது நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அதில் அவுட்டர் லைன் வரணும் இல்லை ரெக்டாங்கிள் வரணும், எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அதை வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெக்டாங்கிளில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்றதும் அதுலேயே வந்துடும். இப்போ எக்ஸ்பேண்ட் ஆகிறது எனக்கு வந்து ஒரு 2 mm நான் கொடுக்குறேன். இல்லை இன்னும் க்ளோஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்தளவும் வச்சுக்கலாம், இல்லை 0ல் வேணும்னாலும் வைக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்தளவு நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவுட்டர் வச்சிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு வித்தியாசமான ஸ்டைலாக இருக்கும். சர்க்கிள் வைக்கிறதும் வைக்கலாம். இப்போ இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 2 mm நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 mm கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ். இதை வந்து நீங்கள் டேரெக்டாக இதுலேயும் ரன் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து வேறு எங்கேயாவது நான் வந்து இதை வேறு சாஃப்ட்வேரில் ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்போர்ட் இருக்குது பாருங்கள். எக்ஸ்போர்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. STL அப்படின்ற ஃபார்மேட் கொடுத்துக்கோங்க. எக்ஸ்போர்ட் அப்படின்ட்டு கொடுத்து நீங்கள் எங்கே வேணுமோ அங்கே சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த பிரிண்டரில் வேணாலும் போட்டு ரன் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் ப்ரூஸை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப்பில் நான் போகிறேன். பேஸ் அப்படின்றது நான் பேர் கொடுத்துருந்தேன். இங்கே பாருங்கள் வந்தாச்சு. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆல்ரெடி எல்லாமே வந்து எனக்கு தேவையான செட்டிங் நான் வச்சாச்சு. இப்போ ஸ்லைஸ் மட்டும் நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நான் ஸ்லைஸ் கொடுத்தாச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடம் வந்தது, அதாவது 11வது லேயர் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் மாற்றி வைக்கிறேன். 12வது லேயரில் இந்த ப்ளஸ் பட்டனை மட்டும் அழுத்தினீங்கன்னா போதும், உங்களுக்கு அதுலேருந்து வேறு கலர் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக பாஸ் ஆகிடும். பாஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு ஃபிலமெண்ட்டை மாற்றி ரெஸ்யூம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து ஒயிட் கலர்லையும் மேலே இருக்கிறது பிளாக் கலர்லையும் கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த வெப்சைட்டோட லிங்க் அப்புறமா மொபைலுக்கு தேவையான ஸ்கேனிங் ஆப் இது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த 3D பிரிண்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ கைஸ்.